Hello friends, welcome back to Kavinila LifeStyle. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ஒரு சுவையான சிக்கன் தம் பிரியாணி தான் பார்க்க போறோம். பிரியாணிக்கு தேவையான கரம் மசாலா நம்ம ஃப்ரெஷ்ஷா அரைச்சி போட போறோம். ரொம்ப டேஸ்டா சுவையா இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்ன்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ள போலாம். 2 ஸ்பூன் வரமல்லி, 1 ஸ்பூன் சீரகம், 3/4 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிரிஞ்சி இலை, நட்சத்திரப்பூ 3, ஒரு துண்டு பட்டை, 5 கிராம்பு, 7 ஏலக்காய், ஒரு ஜாவித்திரி பூ எடுத்து இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு வறுக்கணும். இதை நம்ம இப்போ பவுட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு 3 பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, 2 துண்டு இஞ்சி, 5-6 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது சிக்கனை மேரினேட் பண்ணி வச்சிடலாம். அதுக்கு அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுதோ, அரைச்சி வச்ச கரம் மசாலா தூளும் ஆட் பண்ணி, பிறகு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் சில்லி பவுடர். நான் பிளெயின் சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப எந்த சில்லி பவுடர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஒன் கப் தயிர், தேவையான அளவு சால்ட், 3 or 4 ஸ்பூன் ஆயில் விட்டு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அரை லெமனை பிழிஞ்சு விட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு 3 மணி நேரம் அப்படியே விட போகிறேன். அப்போ தான் சிக்கனுக்குள்ளே அந்த மசாலாலாம் நல்லா ஊறி இருக்கும். 3 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு கடாயில் 3 ஸ்பூன் ஆயில் விட்டு மேரினேட் பண்ணி வச்ச சிக்கனை ஆட் பண்ணி அதில் ஒரு 2 கைப்பிடி ஃப்ரை ஆனியனை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி இதை சிம்மில் வச்சு நாம் ஒரு 20 மினிட்ஸ் வேக வைக்கணும். சிம்மில் வச்சு அப்பப்போ கிளறி விட்டுட்டு இருங்க, அடிப்பிடிக்கும். சிம்மில் வச்சு வேக வைங்க. சிக்கன் ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம ரைஸ் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 2.5 கப் ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கான தண்ணி தான் வச்சுருக்கேன். அதில் ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, லவங்கம் எல்லாமே ஆட் பண்ணி 1/4 லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். கொத்தமல்லி, புதினா ஒரு கொஞ்சம் ஆட் பண்ணி தேவையான அளவு சால்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ரைஸு ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நம்ம இதில் ஆயிலும் ஆட் பண்ண போகிறோம். இப்போ தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. நம்ம இப்போ ரைஸ் போட்டு ஒரு 7 மினிட்ஸ் மட்டும் விட்டு, கரெக்டாக 7 மினிட்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். 75% வெந்தால் போதும். இப்போ நான் இதை வடித்து எடுத்துக்கிறேன். 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் சிக்கன் நல்லா வெந்து ரெடியாக இருக்குது. நம்ம இதிலேருந்து கிரேவி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு கிரேவியாக வரல அப்படின்னா நீங்கள் தண்ணி ஊற்றி ஒரு கொஞ்ச நேரம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. சிக்கன் எல்லாம் ஈவனாக பண்ணிவிட்டு நம்ம பாதி ரைஸை நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். அதை ஈவன் ஆக்கிட்டு எடுத்து வச்சுருக்க கிரேவியை மேலே ஆட் பண்ணிக்க போகிறேன். ஃபுல்லாகவே நான் ஆட் பண்ண போகிறேன்.
கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிக்கணும். புதினா என்கிட்ட கம்மியாக இருக்கிறதுனால நான் கொத்தமல்லி தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் கொஞ்சம் புதினா எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி ஃப்ரை ஆனியன் ஆட் பண்ணி 3 ஸ்பூன் கீ ஆட் பண்ண போகிறேன். பிறகு வச்சிருக்க ரைஸை ஆட் பண்ணி ஈவன் பண்ணிக்கலாம். மேலே புதினா கொத்தமல்லி தூவி விட்டு 1/4 கப் ஹாட் வாட்டரில் குங்குமப்பூவை போட்டு நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம தம் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். உங்களுக்கு எப்படி தம் போடணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி போட்டுக்கலாம். ஹேர் வெளியே போகாமல் தம் போடுங்க. மேலே ஹாட் வாட்டர் வச்சு கூட நீங்கள் தம் போட்டுக்கோங்க. இதை ஒரு 20 மினிட்ஸ் சிம்மிலே வச்சு நம்ம எடுத்துக்கணும். மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது. நல்ல சிக்கனும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. நான் பிளேட்டில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். ரைஸு ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நல்ல உதிரியாக வந்திருக்கு. நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது கூட கர்ட் ரைத்தா வச்சு நம்ம சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். சுவையான சிக்கன் தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த பிரியாணியை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கவினிலா லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.